நாம் இப்போ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं तदा शिवपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपीशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. நாம் இப்போ போன வாரத்துல என்ன பண்ணோம், நம்ம என்ன படிச்சோம்? நம்ம அதாவது பிரபுபாதர் அமெரிக்கா சென்ற பிறகு இந்த நம்முடைய கலாச்சாரம் இல்லையா, அதாவது இங்க இருக்கக்கூடிய வேத சாஸ்திரங்கள் என்ன எடுத்துரைக்கிறது, அதை பற்றி எல்லாம் அங்க எடுத்துரைச்சா பகவத்கீதை பாகவதம் அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அங்க இருக்குமா, ஆர்வம் இருக்குமா, இப்படி எல்லாம் அவருக்கு ஒரு கொஷின் மார்க் இருந்தது ஆக்சுவலி. ஸோ ஸ்ரீல பிரபுபாருக்கு அந்த சமயத்துல அக்டோபர் 15 அன்னைக்கு சுமதி மொரார்ஜி அப்படிங்கிறவர்கிட்ட இருந்து ஒரு பம்பாயில இருந்து ஒரு கடிதம் வந்தது. பூஜ்ய சுவாமி, 24ஆம் தேதியிட்ட உங்கள் கடிதம் எனக்கு உரிய நேரத்தில் கிடைத்தது. மேலும் நீங்கள் கடல் நோயால் பாதிக்கப்பட்டு அமெரிக்காவை பாதுகாப்பா அடைந்து விட்டீர்கள் என்பதை அறிந்து மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் வாழ்த்துக்களுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி. இப்பொழுது நீங்கள் நோயிலிருந்து முழுமையாக குணமடைந்திருப்பீர்கள். நல்ல ஆரோக்கியத்தில் இருக்க வேண்டும் என்பது எனக்கு தெரியும். நீங்கள் அமெரிக்காவில் உள்ள செயல்பாடுகளை தொடங்கி விட்டீர்கள். ஏற்கனவே சில சொற்பொழிவுகள் வழங்கியுள்ளீர்கள் என்பதை படித்து மகிழ்ச்சி அடைந்தேன். ஸ்ரீ பாகவதத்தின் செய்தியை எடுத்துச் செல்ல உங்களுக்கு போதுமான பலத்தை அளிக்குமாறு பகவான் பாலகிருஷ்ணரை பிரார்த்திக்கிறேன். உங்கள் நோயிலிருந்து முழுமையாக குணமடையும் வரை நீங்கள் அங்கேயே இருக்க வேண்டும். உங்கள் பணியை முடித்த பின்னரே திரும்ப வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இங்கே எல்லாம் சாதாரணமானது. மரியாதையுடன் அன்புடன் சுமதி மொரார்ஜி. ஸோ அதாவது அவருக்கு தெரிந்த நண்பர்கள் அந்த மாதிரி படத்துல அவங்கள ஒருத்தர் இவங்க, அதாவது சுமதி மொரார்ஜி என்பவர். ஸோ அவரிடம் இருந்து ஒரு கடிதம். ஸோ இவர் நம்ம பிரபுபாதர் அங்கு சென்று சேர்ந்த பிறகு அவர் அனுப்பிய அந்த கடிதம் அவருக்கு சேர்ந்ததையும் அதற்கு அக்னாலஜ்மெண்ட் பண்ணி மீண்டும் ஒரு கடிதத்தை இவங்க ரிப்ளையா கொடுக்குறாங்க. இந்த கடிதத்தின் கடைசி வரியை பிரபுபாதா மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதினார். அவரது நலம் விரும்பி தனது பணியை முடிக்கும் வரை அமெரிக்காவில் தங்குமாறு வற்புறுத்தினார். அவர் நியூயார்க்கில் உள்ள குடியேற்ற அதிகாரிகளிடம் 2 மாதங்கள் அமெரிக்காவில் தங்குவதாக கூறியிருந்தார். பட்லர் எனக்கு 1 மாத ஸ்பான்சர்ஷிப் உள்ளது என்று அவர் நினைத்தார். பின்னர் எனக்கு எந்த ஆதரவும் இல்லை. எனவே ஒருவேளை நான் இன்னும் 1 மாதம் தங்கலாம். இப்படி வந்ததே ஒரு 2 மாசம் 3 மாசம் தான் இல்லையா. இட் இஸ் அ டூரிஸ்ட் விசா. ஸோ அந்த இதுக்குள்ள நம்ம மீண்டும் திரும்பி வாபஸ் வந்துடணும், அங்க இருக்க முடியாது. அஸ் அ ஒரு டூரிஸ்டா போய் நாம மீண்டும் அங்கேயே நம்ம இந்த சிட்டிசன்ஷிப் அந்த மாதிரி எதுவும் வாங்காத பொழுது அங்க இருக்க முடியாது இல்லையா. டூரிஸ்டா போனவங்க 2 months or 3 months மேக்ஸ் வந்துடணும். எனவே அவர் இந்த 2 மாதங்கள் கூறியிருந்தார். இருப்பினும் சுமதி மொரார்ஜியை அவரை தொடர்ந்து தங்குமாறு வற்புறுத்தினார். அப்படின்னா இவர் போன காரியத்தை முடிக்கிறதுக்கு அவர் முடிக்காம திரும்ப கூடாது என்பது அவங்களுடைய பிரார்த்தனை. அமெரிக்கர்களுக்கு பிரசங்கம் செய்வதற்கான வாய்ப்புகள் நன்றாக இருப்பதை அவர் கண்டார். ஆனால் இந்தியாவின் ஆதரவு தனக்கு தேவைப்படும் என்று அவர் உணர்ந்தார் இல்லையா. எப்படி இருந்தாலும் அவர் டாலரில் போதுமான அளவு செலவிட்டிருந்தார். இப்போது அவருக்கு அமெரிக்காவில் 1 மாதம் மீதம் உள்ளது. எனவே தனது நேரம் முடிவதற்குள் நியூயார்க் நகரத்திற்கு சென்று அங்கு பிரசங்கம்
பிரசங்கிக்கு முடிவு செய்தார். இன்னும் 1 மாச காலம் தான் இருக்கு. ஸோ அதுக்குள்ள வந்து நியூயார்க்ல போயிட்டு இவர் வந்து பிரசங்கிக்கணும்ன்ற அவரு முடிவு செய்திருந்தார். ஆனால் முதலில் அவர் பிலடெல்பியாவை பார்வையிட விரும்பினார். பிலடெல்பியா அந்த இடம். அங்கு பென்சில்வேனியா பல்கலைக்கழகத்தில் சமஸ்கிருத பேராசிரியர் டாக்டர் நார்மன் பிரபுவுடன் ஒரு சந்திப்பை ஏற்பாடு செய்திருந்தார். ஸோ அங்கேயும் அந்த வெளிநாட்டுல எல்லாம் தான் நம்மளுடைய அதாவது கலாச்சாரம் இதெல்லாம் ஆராய்ச்சி அவங்களுக்கு இல்லையா. சமஸ்கிருத மொழி அநேக நாடுகள்ல வந்து ஆராய்ச்சி மொழியா வந்து உபயோகப்படுத்துறாங்க. இன்னொன்னு பின்லாந்து அந்த மாதிரியான ஒரு நாடுகள்ல அவங்களுடைய லாங்குவேஜ்ல வந்து பின்னிஷ் லாங்குவேஜ்ல பாத்தீங்கன்னாக்கா நிறைய சமஸ்கிருத வார்த்தைகள். நான் நோக்கியா என்ற கம்பெனி எல்லாருக்கும் நீங்க தெரிஞ்சிருக்கும் இல்லையா. நோக்கியா என்னக்கூடிய அந்த கம்பெனி வந்து மொபைல் போன் தயாரிக்கிறதுல இருந்தது. இந்த 2010 அந்த 11ல தான் அது வீழ்ச்சி அடைந்து அதனுடைய அந்த கம்பெனியே வந்து வித்துட்டாங்க. ஸோ அப்போ நான் அந்த 2010-11ல நோக்கியால இருந்து அசென்சியருக்கு மூவ் ஆனேன் அந்த காலகட்டங்கள் ஆக்சுவலி. ஸோ அப்போ நிறைய பேர் வந்து பின்லாண்ட்ல இருந்து வருவாங்க. அவங்க பேசக்கூடிய அந்த பின்னிஷ் பாஷையை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி வர ஒருத்தங்க சொல்லுவாங்க. ஆனா அவங்க அந்த பேசக்கூடிய வார்த்தைகள்ல வந்து நிறைய பாத்தீங்கன்னா நம்ம சமஸ்கிருத பாஷை இருக்கும். சமஸ்கிருத மொழி எல்லா மொழியிலுமே உண்டு, எல்லா மொழியிலுமே உண்டு. ஆனா அதை நாம தேடி கண்டுபிடிச்சோம். தட் இஸ் த யூனிவர்சல் லாங்குவேஜ் ஆக்சுவலி. ஸோ அங்க ஏதோ ஒரு சில வார்த்தைகள் எல்லாமே சமஸ்கிருதத்துல இருக்கிறது வந்து நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். ஏன் ஹிந்தியில இருக்கு, ஏன் தமிழ்ல கூட நம்ம சில வார்த்தைகள் நம்ம சமஸ்கிருதத்துல, கன்னடால கூட இருக்கு, தெலுங்குலயும் வருது. எல்லா பாஷையிலுமே வந்து நாம ஒரு சில வார்த்தைகள் எல்லாமே வந்து நாம சமஸ்கிருதத்தை வந்து நாம பார்க்க முடியும். ஸோ அதுக்குதான் ஆராய்ச்சி எல்லாமே வச்சிருக்காங்க. அவர் போனதை கண்டு திருமதி அகர்வால் வருத்தப்பட்டார். 1 மாதத்திற்கு பிறகு நான் சுவாமியை மிகவும் நேசித்தேன். ஒரு விதத்தில் நான் பாதுகாப்பாக உணர்ந்தேன். அவர் பிலடெல்பியாவுக்கு செல்ல விரும்பினார். ஆனால் என்னால் கற்பனை செய்து பார்க்க முடியவில்லை. நான் அவரிடம் சொன்னேன், அவர் 2 நாட்களுக்கு பிலடெல்பியாவுக்கு செல்வதை என்னால் கற்பனை செய்து பார்க்க முடியவில்லை. அவர் அங்கு பேச போகிறார், பின்னர் நியூயார்க்கு செல்ல போகிறார். ஆனால் அவருக்கு நியூயார்க்கில் யாரையும் தெரியாது. பிலடெல்பியாவில் விஷயம் நடக்கவில்லை என்றால் அவர் நியூயார்க்கில் செல்வார். பின்னர் யாரும் இல்லை. என்னால் கற்பனை செய்து பார்க்க முடியவில்லை. அது என்னை சோர்வடைய செய்தது. அதாவது திருமதி அகர்வால் வந்து இவ்வாறெல்லாம் நினைச்சு. ஸோ அவர் வந்திருக்க நோக்கம் இந்த இடத்துல வந்து அவர் வந்து பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் வந்து பிரசங்கிக்கணும்ன்ற ஆர்வத்தோட வந்தார். ஆனா வந்த சில நாட்கள்லயே வந்து பேஸ் லெவல் செய்யறதுக்கே அவருக்கு வந்து காலகட்டங்கள் வந்து போதுமானதாக இல்லை இல்லையா. அங்க போனா வேலை நடக்குமா, இங்க போனா வேலை நடக்குமா, யாரையுமே தெரியாத ஒரு இடத்துல வந்து அவர் வந்து இதெல்லாம் செய்யணும் அப்படின்னாக்கா ரொம்ப சிரமமா இருக்கும்ன்றத வந்து அவர் வந்து தங்கி இருந்த அந்த அகர்வால் உடைய மனைவி வந்து வருத்தப்படுறார். அவர் புறப்பட்ட இரவு அதிகாலை 2 மணி அளவில் எனக்கு நினைவிருக்கிறது. கோபால் அவரை பிட்ஸ்பர்க் அழைத்து சென்று பேருந்தில் ஏற்றுவதற்கு முன்பு முடிந்தவரை அங்கேயே அமர்ந்திருந்ததை நான் நினைவில் கொள்கின்றேன். கோபால் ஒரு கையளவு சில்லறை பணத்தை பெற்றார். மேலும் பேருந்து நிலையத்தில் குளிப்பதற்கு பணத்தை எப்படி வைப்பது என்று அவருக்கு சொன்னது எனக்கு நினைவிருக்கிறது. ஏனென்றால் அவர் ஒரு நாளைக்கு சில முறை குளிக்க வேண்டியிருந்தது. கோபால் அதை எப்படி செய்வது என்று அவருக்கு சொன்னார். நியூயார்க்கில் உள்ள மீட்டர்கள் பற்றி சொன்னார். அவர் என்ன சாப்பிடலாம், என்ன சாப்பிடக்கூடாது அப்படின்னா அந்த புதிய கலாச்சாரமான இடத்துல வந்து வெஜிடேரியன் ஃபுட்டு, அவர் சாப்பிடக்கூடிய நோ வெங்காயம், நோ பூண்டு, இந்த மாதிரி சமையல் எல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். கூடுமான வரைக்கும் பிரபுபாதர் சமைச்சுதான் சாப்பிட்டுருப்பாரு. ஆனாலும் குளிக்கிறது ஏன்னா ஒரு நாளைக்கு 2 வாட்டி மினிமம் 2 டைம்ஸ் குளிப்பாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு இதெல்லாமே வந்து அவர் எந்த இடத்துல எல்லாம் போய் இதை செய்து கொள்ள முடியும் என்ற அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே அவர் சொல்லி கொடுத்திருக்கிறாரு. ஒரு சன்னியாசியாக ஸ்ரீல பிரபுபாதர் ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்திற்கு செல்வது வழக்கமாக இருந்தது. ஒரு பிச்சைக்கார பிரசங்கியாக பட்லர் YMCAயின் அமைதியான வாழ்க்கையை விட்டு சென்றதற்காக அவருக்கு எந்த வருத்தமும் இல்லை. மேலும் அவர் சமைத்து சாலி அகர்வால் வெற்றிட சுத்திகரிப்பான்கள், உறைந்த உணவுகள் மற்றும் அமெரிக்க முறையில் பற்றி பேசும் உள்நாட்டு வாழ்விடத்தின் மீது அவருக்கு எந்த பற்றுதலும் இல்லை. அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய கலாச்சாரத்தின் மீது அவருக்கு எந்த ஈடுபாடுமே கிடையாது. நாம் எல்லாரும் இப்ப போனோம்னாக்கா என்ன பண்ணுவோம், அமெரிக்காவை நல்லா சுத்தி பார்க்கலாம் இல்லையா, அங்க என்னெல்லாம் வந்து
எந்த மால்ல என்ன விற்கும், இதுதான் நம்ம வந்து பார்ப்போம் இல்லையா? ஆனா பிரபுபாதர் அங்க போன பிறகு அங்க இருக்கக்கூடிய பௌதீகத்தினுடைய செழுமையை பார்த்து அவர் வந்து ஈர்க்கப்படவே இல்லை. சோ அவருடைய செயல், அவர் எப்படி வாழ்ந்தாரோ அதை அப்படியே வந்து செயல்படுத்தக்கூடிய அந்த நிலையில இருந்தார். ஆனால் அவர் ஏன் பட்லரிடம் சென்றார், ஏன் நியூயார்க்குக்கு சென்றார்? அதை அவர் கிருஷ்ணரின் அருளாக கண்டார். கிருஷ்ணரின் தூய பக்தராக, கிருஷ்ண உணர்வை பரப்புவதற்காக இல்லையா? இதெல்லாம் வந்து எதற்காக நிகழ்கின்றது? பகவானுடைய அருள் அது எல்லாமே இல்லையா? சோ அந்த அவர் எப்படி இறைவன் அருள் வந்து கிடைக்க பெறுகிறாரோ அவ்வாறே அவர் வந்து அதை எடுத்து செல்ல வந்து அவர் வந்து முன் தயாராயிட்டார். தான் ஒரு நிமித்த மாத்திரமற்ற செயல்படணும். பட்லரில் அவர் தங்கியிருந்தது உதவியாக இருந்தது. அமெரிக்க வாழ்க்கையை நேரடியாக அனுபவித்த அனுபவம் அவருக்கு கிடைத்தது. மேலும் அவரது உடல்நிலை வலுவாகவும் அவரது செய்தி மற்றவர்களுக்கு தெரிவிக்கக்கூடியதாக இருப்பதாக அவர் நம்பிக்கை பெற்றார். சோ அங்க வந்த பிறகு அவருடைய ஹெல்த் நல்லா ஆச்சு. அமெரிக்காவில் அவரது இந்திய சைவ உணவுக்கு தேவையான பொருட்கள் இருப்பதையும் மக்கள் அவரது ஆங்கிலத்தை புரிந்து கொள்ள முடியும் என்பதை கண்டு அவர் மகிழ்ச்சி அடைந்தார். சோ அவர் பிரசங்கிக்கும் பொழுது ஆங்கிலத்துல பிரசங்கிப்பார். அதை கண்டு அதெல்லாமே புரிஞ்சு கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டில அங்க இருக்க ஆடியன்ஸ். மேலும் சைவ உணவுப் பொருட்களும் அங்க கிடைக்கும் என்றதை கண்டு அவர் ரொம்ப ஆனந்தம் படுறார். சில தேசங்களுக்கெல்லாம் போனா நமக்கு கிடைக்காது சைவ உணவு. ஆக்சுவலி எஸ்பெஷலி சவுத் கொரியா இந்த மாதிரி எல்லாம் போனீங்கன்னா இப்ப கூட வெஜிடேரியன் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு சொல்றாங்க. அந்த மாதிரி சில நாடுகள்ல நமக்கு கிடைக்காது, சில நாடுகள்ல கிடைக்கும். அவ்வப்போது சொற்பொழிவுகள் நடத்துவது இங்கும் அங்கும் குறைந்த மதிப்புடைய எதை என்பதையும், நிறுவப்பட்ட மதங்களிலிருந்து எதிர்ப்பு இருந்தாலும் மக்கள் தனிப்பட்ட முறையில் அவர் என்ன சொல்ல வேண்டும் என்று மிகவும் ஆர்வமாக இருப்பதையும் அவர் கற்றுக்கொண்டார். அதாவது அங்கே வந்து எனது கிறிஸ்டியானிட்டி தான் இல்லையா? அப்போ உள்ள லோக்கலா இருக்கக்கூடிய மத சார்பாளர்கள் வந்து இது புதுசா ஏதாவது வந்து ஏத்துக்க மாட்டாங்க இல்லையா? இப்ப நம்ம இதுலயும் அதே மாதிரிதான். ஆனா நம்ம வி ஆர் வெரி பிராட் மைண்டட். நம்ம சனாதன தர்மத்துல ரொம்பவுமே பிராட் மைண்டட் நம்ம இல்லையா? நீ எது வேணாலும் கன்வெர்ட் ஆயிடுன்னு விட்டுருவோம் நம்ம. அந்த மாதிரிதான் சொல்ற வரையே சொல்லுவோம், கேட்கலன்னா விட்டுடுவோம். இந்த மாதிரிதான் வந்து நம்ம சமுதாயத்துல வந்து பிற மதங்கள் மைனாரிட்டியா இருந்தாலும் இன்னைக்கு ரொம்பவுமே வந்து பெருகி போயிட்டாங்க இல்லையா? முஸ்லீம், கிறிஸ்டியன் இதெல்லாமே பாத்தீங்கன்னா பாப்புலேஷன் வந்து முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 3% 4% இருந்தது. இப்பெல்லாம் நிறையவே பர்சன்டேஜ் ஆயிடுது இல்லையா? அது மாதிரி அவங்க மைனாரிட்டி கிடையாது, இப்ப மெஜாரிட்டி நிலைமைக்கு வந்தாச்சு. நம்ம இந்துக்கள் வந்து குறைய ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா அவங்க 4 பிள்ளைகள் அதெல்லாம் கணக்கே இல்லாம அந்த காலம் மாதிரியே இருக்காங்க. ஆனா நாம தான் ஒரு குழந்தைய வளர்க்குறதே கஷ்டம், நமக்கு வந்து சம்பாத்தியம் கஷ்டம், எல்லாமே கஷ்டம் நமக்கு. அதனால நாம பிள்ளைங்களும் வேண்டான்ற நிலையில இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன் பிள்ளைங்களே வேண்டான்ற சுச்சுவேஷன்ல உட்கார்ந்துருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு வந்தாச்சு. அக்டோபர் 18 அன்று அவர் பட்லரில் இருந்து பிலடெல்பியா வழியாக நியூயார்க் நகரத்திற்கு புறப்பட்டார். ஓகே, ஸோ அத்தியாயம் 14 தனியாக போராடுதல். ஸோ அவர் ஒத்தையா தான் போராடணும் இல்லையா? ஆனா கூடவே கிருஷ்ணர் இருக்கார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லையா? நான் பின்னால் அமர்ந்து அவரது கூட்டங்களை அமைதியாக கேட்பேன். இது யாரு? ஸ்ரீல பிரபுபாத உரையாடலில் அவர் எல்லா ஆள்மாறாட்ட முட்டாள்தனங்களையும் பேசிக் கொண்டிருந்தார். நான் அமைதியாக இருந்தேன். பின்னர் ஒரு நாள் நான் பேச விரும்புகிறேனா என்று கேட்டார். நான் கிருஷ்ண உணர்வை பற்றி பேசினேன். அவர் கற்பனையான தத்துவத்தை சங்கராச்சாரியிடம் வரும் அனைத்து முட்டாள்தனங்களையும் பேசுகிறார் என்று நான் சவால் விட்டேன். அவர் பின்வாங்க முயன்று நான் பேசவில்லை. சங்கராச்சாரியார் பேசுகிறார் என்றார். நான் சொன்னேன், நீங்கள் அவரை பிரதிநிதித்துவப்படுத்துகிறீர்கள், அது ஒன்றே விஷயம். பின்னர் அவர் என்னிடம், சுவாமிஜி, எனக்கு உங்களை மிகவும் பிடிக்கும், ஆனால் நீங்கள் இங்கே பேச முடியாது என்றார். ஆனால் எங்கள் தத்துவங்கள் வேறுபட்டிருந்தாலும் அவர் என்னை பேச விடவில்லை என்றாலும் அவர் அன்பானவர். நான் அவரிடம் அன்பாக இருந்தேன். நம்ம தத்துவங்கள்ல வந்து நம்ம வேறுபட்டிருந்தாலும் இல்லையா? சோ அத்வைத பிலாசபி சங்கராச்சாரியர் சொன்னதை அப்படியே ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய அந்த பரம்பரையில வந்தவங்க நிறைய கல்ட் அதுல இல்லையா? அது அப்படியே வந்து எடுத்துட்டு போகல. அவங்கள எப்படி உணர்ந்தாங்களோ அந்த பிரகாரம் மாத்தி அமைச்சிட்டாங்க. அப்படிப்பட்ட நிலையில இருந்தாலும் கூட நம்ம பிரபுபாதர் சேலஞ்ச் பண்ணியிருந்தார். சேலஞ்ச் பண்றதுக்கு அவர் வந்து, நீங்க பேசுறதெல்லாம் கரெக்ட், ஆனா இங்க உங்களை பேச அனுபவிக்க முடியாது அப்படிங்கிற எல்லாமே அவர் பேசி அவ்வளவு அந்த இடத்துல டிபேட்டிங்கா இருந்தாலும் அந்த தனிப்பட்ட விஷயத்துல அந்த நபர் மீது அவருக்கு வந்து எந்த அதாவது வருத்தமோ குறையோ கிடையாது. அன்பு பாராட்டுறதுல பிரபுபாதர் வந்து அந்த வேறுபாடை காட்டினது இல்லை அப்படிங்கிறத வந்து அவரே வந்து
மனசுல நினைக்கிறது இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. பிரபுபாதருக்கு நியூயார்க் நகரில் யாரையும் தெரியாது. ஆனால் அவருக்கு ஒரு தொடர்பு இருந்தது. டாக்டர் ராம்மூர்த்தி மிஸ்ரா. அவர் பட்லரில் இருந்து டாக்டர் மிஸ்ராவுக்கு கடிதம் எழுதி பரமானந்த மெஹ்ரா பம்பாயில் அவருக்கு அளித்த அறிமுக கடிதத்தை இணைத்து அனுப்பியிருந்தார். அவர் டாக்டர் மிஸ்ராவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். அவர் பிரபுபாதரை நியூயார்க்கில் தன்னுடன் சேர வரவேற்றார். சோ ஒரே ஒருத்தர் யாரு? டாக்டர் ராம்மூர்த்தி மிஸ்ரா. அவருக்கு ஒரு பாம்பேல இருந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டரும் வச்சிருந்தாரு. அதை இணைத்து அனுப்பியிருந்தாரு. அதனால அவரை வந்து நேரடியாக வந்து தன்னுடன் வந்து வரவேற்கிறார். துறைமுக அதிகார சபை பேருந்து முனையத்தில் டாக்டர் மிஸ்ராவின் மாணவர் ஒருவர் பிலடெல்பியாவிலிருந்து வந்தபோது அவரை சந்தித்து நகரத்தில் நடந்த ஒரு இந்திய விழாவுக்கு நேரடியாக அழைத்து சென்றார். ஸோ அவருடைய அந்த டாக்டர் மாணவர் அந்த மிஸ்ராவுடைய ராமமூர்த்தி மிஸ்ராவுடைய மாணவர் வந்து அவரை வந்து ஒரு இந்திய விழாவுக்கு வந்து நம்ம பிரபுபாதரை வந்து அழைத்து செல்கிறார். அங்கு பிரபுபாதர் டாக்டர் மிஸ்ராவையும் ரவிசங்கர் மற்றும் அவரது சகோதரர் நடன கலைஞர் உதய் சங்கரையும் சந்தித்தார். சரி, 2 பேர். ரவிசங்கர் என்றவர் இவர் தானான்னு எனக்கு தெரியல, நம்ம ஸ்ரீஷியான்னு எனக்கு தெரியாது. ஸோ அவருடைய சகோதரர் வந்து உதய் சங்கர். ஸோ ரவிசங்கர் இஸ் ஃப்ரம் கும்பகோணம். ஆக்சுவலி பேசிக்கலி நம்ம ஸ்ரீஷி ரவிசங்கர் இருக்காரு இல்லையா, அந்த அவர் வந்து ஃப்ரம் கும்பகோணத்துல இருந்து வந்தவர். இஸ் பேசிக்கலி ஃபுல் ஐயர், கும்பகோணம் ஐயர் அவர் வந்து. பின்னர் பிரபுபாதா டாக்டர் மிஸ்ராவுடன் ஹட்சன் நதிக்கு அருகில் உள்ள 32 ரிவர்ஸ்டு டிரைவில் உள்ள அவரது அடுக்குமாடி குடியிருப்பிற்கு சென்றார். ஓகே, அந்த அடுக்குமாடு குடியிருப்பு 14வது மாடியில் இருந்தது. அவங்க இருந்த போர்ஷன் வந்து 14. ஆற்றை பார்க்கும் பெரிய ஜன்னல்களை கொண்டிருந்தது. டாக்டர் மிஸ்ரா பிரபுபாதுவுக்கு தனக்கென்னு ஒரு அறையை கொடுத்தார். ஸோ அவர் தங்கறதுக்கு ஒரு இடம் கொடுக்கப்பட்டது. டாக்டர் மிஸ்ரா ஒரு நாடகத்தனமான பகட்டான ஆளுமை கொண்டவர். அப்படின்னா ஒரு ஜாலி டைப் இல்லையா. ஸோ டிராமாட்டிக்கா அவரால் பிஹேவ் பண்ண முடியும். ஒளிரும் பார்வைகள் மற்றும் கைகளால் வெளிப்படையான சைகைகளை செய்வதில் வல்லவர். அவர் அழகான மற்றும் அழகான போன்ற வார்த்தைகளை தவறாமல் பயன்படுத்துவார். அப்படின்னா இந்த பர்டிகுலர் அடைமொழியான இந்த வார்த்தை வந்து இட்ஸ் ஃபைன், இட்ஸ் பியூட்டிஃபுல் அப்படின்ற அந்த வார்த்தை வந்து நிறைய இடத்துல அவர் பயன்படுத்துவார். ஒரு குரு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக கலைநயமிக்க மெருகூட்டப்பட்ட பிம்பத்தை வழங்கிய அவர் சில நியூயார்க்கர்கள் ஒரு அப் டவுன் சுவாமி என்று குறிப்பிட்டார். அமெரிக்காவுக்கு வருவதற்கு முன்பு டாக்டர் மிஸ்ரா ஒரு சமஸ்கிருத அறிஞர் மற்றும் குருவாகவும் ஒரு மருத்துவராகவும் இருந்தார். ஸோ அவர் வந்து சமஸ்கிருதத்துல புலமை பெற்றவர், மேலும் வந்து ஒரு மருத்துவராகவும் அவர் இருந்தார். யோகாவில் வந்து உளவியல் மற்றும் சுய பகுப்பாய்வு, செல்ஃப் அனாலிசிஸ் இல்லையா, சுய அறிவு, அதாவது செல்ஃப் இன்டெலிஜென்ஸ், இதை பத்தி எல்லாமே பாட புத்தகம் போன்ற புத்தகங்கள் எல்லாமே அவர் எழுதியிருந்தாராம். இது ஒற்றை தத்துவ ஞானி, அதாவது அத்வைதம், சங்கரரின் போதனைகளை அடிப்படையாக கொண்டது. சங்கராச்சாரியருடைய போதனைகளை அடிப்படையாக கொண்டது. அவர் அமெரிக்காவுக்கு வந்த பிறகு அவர் தனது மருத்துவ தொழிலை தொடர்ந்தார். ஸோ அவரு டாக்டர் வேலையை வந்து கண்டினியூ பண்ணார். ஆனால் சீடர்களை அழைத்து செல்ல தொடங்கியதும் படிப்படியாக தனது பயிற்சியை கைவிட்டார் இல்லையா. ஸோ அவர் வந்து இந்த யோக பயிற்சிகள் எல்லாம் வந்து படிப்படியா முடிச்சிட்டார். ஒரு சன்னியாசி என்றாலும் அவர் பாரம்பரிய காவி வேட்டி மற்றும் குர்தாவை அணியவில்லை. அவர் ஒரு சன்னியாசி தான், ஆனா ஒரு நார்மலான ஒரு ஒரு கிரகஸ்தன் எப்படி இருப்பாரோ அப்படிதான் இருந்தார். மாறாக தையல் செய்யப்பட்ட நேரு ஜாக்கெட்டுகள் மற்றும் வெள்ளை ஸ்லாக்ஸ் அணிந்திருந்தார். அப்படின்னா இந்த பைஜாமா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து வெள்ளையில அணிஞ்சு, அவர் நிறம் கருமையாக இருந்தது, அவர் கருப்பா இருப்பார். அதே சமயம் பிரபுபாதரின் முடி தங்க நிறத்தில் இருந்தது. மேலும் அவருக்கு அடர்த்தியான கருப்பு முடி இருந்தது. 44 வயதில் அவர் பிரபுபாதாவின் மகனாக பிறக்கும் அளவுக்கு இளமையாக இருந்தார். ஷீலா பிரபுபாதா அவரது வாழ்க்கையில் வந்தபோது டாக்டர் மிஸ்ரா உடல்நலக் குறையால் அவதிப்பட்டு வந்தார். பிரபுபாதாவின் வருகை சரியான மருந்தாக தோன்றியது. இதுதான் ஒரு தெய்வீகமான மனிதரை நாம் சந்திக்கும் பொழுது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய குறைகள், சங்கடங்கள் இதெல்லாமே தானாகவே நிவர்த்தியாகும். அது எதனாலனாக்கா, ஐ திங்க் தேர் வாஸ் ஒன் ஸ்லோகம் பகவதத்துல கூட வரும் இல்லையா, இந்த ஃபர்ஸ்ட் கேண்டோலையும் வரும், ஐ திங்க் சில இடங்கள்ல வரும். ஒரு தீர்த்த யாத்திரை போகும் பொழுது அங்க இருக்கக்கூடிய அந்த தீர்த்த தலங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு குரு, ஆன்மீக குரு இல்ல ஒரு சன்னியாசி அந்த இடத்துக்கு வரும்பொழுது தீர்த்த தலங்கள் என்ன நடக்கும், நம்ம எல்லாம் சாதாரண மனிதர்கள் சென்று அங்கே ஸ்நானம் பண்ணிட்டு வருவோம்.
நம்முடைய பாவங்களை எல்லாம் அந்த இடத்துல வந்து தொலைத்து அந்த அந்த எல்லாமே ஒரு அழுக்கு மூட்டை மாதிரி தான் அந்த இடத்துல, இல்லையா? அந்த நீர்ல வந்து இருக்கக்கூடிய அந்த அழுக்கை வந்து இந்த மாதிரியான நபர்கள் வரும் பொழுது அந்த அழுக்கும் வந்து கலைந்து போயிடும். அப்படின்னா சோ தீர்த்த தலங்களையே வந்து புனிதப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த நபர்களுக்கு உண்டு. அது போலதான் ஒரு உத்தமமான மனிதருடைய அதாவது அசோசியேஷன், இல்லைன்னா அவருடைய அவரை நாம வரவேற்கிறது இல்லையா? ஒரு இடத்திற்கு அவர் வரும்பொழுது அந்த இடத்தையே வந்து புனிதப்படுத்திடுவார். சோ அதை விட வந்து புனிதம், தீர்த்த தலத்தையே புனிதப்படுத்தக்கூடிய தன்மை இப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு உண்டு. ஒரு வேதியியலார் கெமிஸ்ட் போல துல்லியமாக சமைக்கும் பிரபுபாதா பல உணவுகளை தயாரிப்பார் என்பதையும், சாப்பிடுவதில் அவருக்கு ஒரு ஆர்வம் இருப்பதையும் டாக்டர் மிஸ்ரா பாராட்டினார். அப்படின்னா பார்த்து எப்பயுமே பகவானுக்கு செய்யும் போது பார்த்து பார்த்துதான் செய்வோம் நம்ம, இல்லையா? அது தானா வந்துடும். இன்னைக்கு நான் சொல்லணும்னா, முன்னாடியெல்லாம் எனக்கு சமையல் பண்ணணும்னா ஐ வாஸ் நாட் ஹேவிங் இன்ட்ரெஸ்ட். அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஏதோ சமையல் பண்ணணும் சாப்பிடணும் அப்படின்னு இருக்கு. இப்பெல்லாம் நீங்க எத்தனை மணிக்கு என்னை எழுப்பி சமையல் பண்ண சொல்லுங்க, கண்டிப்பா நான் பண்ணிடுவேன். அது ஏன் அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி வந்திருக்குன்னா, அது இறைவனுக்காக நம்ம உங்க எல்லாருக்கும் கூட இருக்கும். நீங்களும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து நானே இந்த இடத்துல ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, சமைக்கணும் அப்படின்னாலே முன்னாடி சமைக்கணுமா சாயந்தரம் ஆனா முடியவே முடியாது, ரொம்ப டயர்டா இருக்கும். ஆனா இப்ப அப்படி கிடையாது, எந்த வேலை வேணாலும் செய்ய மாட்டாங்க, சமையல் வேலை மட்டும் செய்வேன். ஸோ அந்த மாதிரி ஒரு அதாவது உடல்ல வந்து தெம்பு இல்லைனாலும் எழுந்து போய் சமையல் பண்ணிடணும்னா பண்ணிடுவேன். அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து பகவான் தான் கொடுத்துருக்காரு. ஸோ உங்க எல்லாருக்கும் அது மாதிரி இருக்கும். எப்பெல்லாம் நம்ம பகவானுடைய தொண்டுல ஈடுபடுறோமோ அதன் மீது இருக்கக்கூடிய ஈடுபாடு வந்து நமக்கு எப்பவுமே இருக்கும். எந்த சமயத்திலுமே நம்மளால எழுந்து செயல்படுத்தும். ராமூர்த்தி மிஸ்ரா இங்க பிரபுபாதருடைய எழுத்துக்கள்ல இருந்து பார்க்கும் பொழுது அவருடைய இன்ட்ரெஸ்ட் சமைக்கிறதுல, இல்லையா? அதை வந்து பார்க்கும் பொழுது எனக்கு ஓகே, இதுதான் அந்த உணர்வோ அப்படின்றது வந்து தோன்றது. எப்பவுமே நம்மளுடைய செயல்ல நம்முடைய உணர்வுகள் எல்லாமே நம்ம முந்தைய ஆச்சாரியார்களுடைய உணர்வுகள், அவங்களுடைய ரியலைசேஷன் இதெல்லாம் வாசிக்கும் பொழுது ஓகே, இதுதான் அது, இதுவா அதாவது உணர்தலா அப்படிங்கறது எல்லாமே நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும். இட் இஸ் நமக்கு ஒரு ஆத்தென்டிக்கா நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன், இல்லையா? அவங்களுடைய ரியலைசேஷன்ல நாம ஏதோ ஒரு ஒரு கடல்ல ஒரு துளி மாதிரிதான் நம்முடைய ரியலைசேஷன். அப்ப அதுவே நமக்கு வந்து எஸ், இனிமே நம்ம அதை கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மனசை கொடுக்கும், இல்லையா? ராமூர்த்தி மிஸ்ரா சொல்றார், அவர் எனக்கு ரொட்டி கொடுத்தது அல்ல, அவர் எனக்கு பிரசாதம் கொடுத்தார். சோ இதுதான் வாழ்க்கை. அவர் என் உயிரை காப்பாற்றினார். அந்த நேரத்தில் நான் உயிர் வாழ்வேனோ என்று எனக்கு தெரியும் அப்படின்னா அவர் ஏதோ மேஜரா இருந்திருக்காரு. இவர் போனதுனால அவருக்கு நல்ல ஒரு இடம், அதாவது நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைச்சிருக்கு. ஆனால் பசியாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சரியான நேரத்தில் சாப்பிடும் அவரது பழக்கம் எனக்கு பிடித்திருந்தது. அவர் எழுந்து சரி, இந்த பகவத் பிரசாதம் என்று கூறுவார், நான் சரி என்று கூறுவேன். டாக்டர் மிஸ்ராவின் பழைய மாணவியான ஜோன் சுவால் ரிவர்ஸ்டைட் டைவ் அடுக்குமாடி குறி ஸ்ரீல பிரபுபாதாவையும் அவரது ஆசிரியரையும் அடிக்கடி ஒன்றாக பார்ப்பார். சோ அந்த மாணவி ஜோன் சுவால் சொல்றார், சுவாமிஜியை ஒரு குழந்தையாக இருந்தபோது எனக்கு ஒரு நினைவு இருக்கிறது. அவர் மிகவும் அப்பாவி, மிகவும் எளிமையான மனிதர், மிகவும் தூய்மையானவர் என்ற அர்த்தத்தில் டாக்டர் மிஸ்ராவிடம் எனக்கு கிடைத்த அபிப்பிராயம் என்னவென்றால், சுவாமிஜியை அவர் ஒரு தந்தையாக கருதினார். சோ யாரு? அந்த ராமூர்த்தி மிஸ்ரா. சோ மேலும் அவர் கருணையையும் நல்லவருமாக இருந்தார். ஆனால் அடிப்படையில் சுவாமிஜியை குறிப்பிடும் பொழுது, இல்லையா, அடிப்படையில் சுவாமிஜியை வந்து குறிப்பிடும் பொழுது பெரும்பாலும் பயன்படுத்தப்படும் வார்த்தைகள் ஒரு குழந்தை போல அப்படின்னா, அவருடைய குழந்தை போலன்னா அவருடைய மனசு வந்து அவ்வளவு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா மேன்மையான, மேலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு வந்து கருணை உள்ளம் கொண்டிருப்பாங்க, இல்லையா? யாரையுமே வந்து தவறாக இணைக்காத அந்த ஒரு மனப்பக்குவம். அதாவது அவர் ஒரு பாரம்பரிய அழகான அர்த்தத்தில் எளிமையானவர். சுவாமிஜியை நான் முதலில் சந்தித்த போது டாக்டர் மிஸ்ரா என்னிடம், அவர் மிகவும் புனிதமான மனிதர், இஸ் எ பியோர் பர்சன் அப்படின்னா ஹோலி பர்சன் அப்படின்னு சொல்லியிருக்கார். மிகவும் மத நம்பிக்கை கொண்டவர், ஸோ ரிலிஜன் பற்று, கடவுள் உணர்வில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர், இதெல்லாமே இறை உணர்வு கொண்டவர் எல்லாம் அறிமுகப்படுத்தியிருக்கார். சுவாமிஜியை மிகவும் இனிமையானவராக, நியூயார்க்கில் வாழ்வது பற்றிய நடைமுறை விவரங்களில் கூட அவரை மிகவும் மிகவும் நல்ல மனிதராகவே நான் நினைவில் கொள்கிறேன்.
அது அவரை மிகவும் உள்ளடக்கியதாக தோன்றியது. ஏனென்றால் அவர் ஒரு நடைமுறை மனிதர், பின்ன பிராக்டிக்கலா பேசக்கூடியவர், பிராக்டிக்கலா எது செயல்பட முடியுமோ அதை செயல்படுத்தக்கூடியவர் பிரபுபாதர். கற்பனையால எதையுமே சொல்ல மாட்டார். செய்ய முடியாத செயல்களை பற்றி அவர் கண்டிப்பா பேச மாட்டார் இல்லையா? அந்த மாதிரி ஒரு பிராக்டிகாலிட்டி, நடைமுறை மனிதர்னா பிராக்டிகாலிட்டி ஆகக்கூடியதை மட்டும்தான் பேசுவார். மேலும் தனது வேலையை தொடங்க சிறந்த இடத்தை தேர்ந்தெடுத்துக் கொண்டார். அவர் ஒவ்வொரு இரவும் தனது துணிகளை துவைப்பதில் எப்பொழுதும் கவனமாக இருந்தார் என்பது எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. அதாவது குளிக்கிறது, துவைக்கிறது எல்லாமே. நான் உள்ளே வந்து டாக்டர் மிஸ்ராவின் அடுக்குமாடு குடியிருப்பு பகுதியில் மாணவர்கள் குழுவை கண்டேன். குளியர் அறையில் சுவாமிஜியின் ஆரஞ்சு நிற அங்கிகளை தொங்க விடுவார்கள். ஓகே, இதெல்லாமே அதாவது சில பிரபுபாதர் நியூயார்க்ல வந்து மிஸ்ரா வீட்டுல இருந்து என்னெல்லாம் செய்தார்ன்றத இந்த இதுல வந்து சொல்லப்படுகிறது. சில பிரபுபாதர் சில சமயங்களில் டாக்டர் மிஸ்ராவுடன் தனது அமெரிக்க பயணத்தின் நோக்கம் குறித்து விவாதிப்பார். எக்ஸ்பிளைன் பண்ணுவார், எதுக்கு வந்தது, அவர் எதுக்காக இங்க வந்தார், என்ன செய்யணும்னு நினைச்சார், அவருடைய குரு மகாராஜோடைய கட்டளை இதெல்லாமே பேருவார். நேர்கில் கிருஷ்ண உணர்வை நிலைநாட்டுவது என்று தனது ஆன்மீக குருவின் நோக்கை வெளிப்படுத்துவார். டாக்டர் மிஸ்ராவிடம் தனக்கு உதவுமாறு அவர் கேட்டுக்கொண்டார். ஆனால் டாக்டர் மிஸ்ரா எப்பொழுதும் தனது சொந்த கற்பித்தல் பணியை பற்றி குறிப்பிடுவார். இது அவரை மிகவும் பிஸியாக வைத்திருந்தது. மேலும் விரைவில் நாட்டை விட்டு வெளியேறும் திட்டங்களை பற்றியும் குறிப்பிடுவார். சில வாரங்களுக்கு பிறகு பிரபுபாதரை அடுக்குமாடு குடியிருப்பில் பராமரிப்பு சிரமமாக இருந்தபோது டாக்டர் மிஸ்ரா அவரை சென்ட்ரல் பார்க் அருகில் உள்ள 100க்கும் மேற்பட்ட 72வது தெருவின் 5வது மாடியில் உள்ள தனது ஹத யோகா ஸ்டுடியோவுக்கு ஹட யோகா இல்லையா, தியான பயிற்சிகள் பெரிய ஸ்டுடியோ கட்டிடத்தின் மையத்தில் அமைந்தது. அதில் ஒரு அலுவலகம் மற்றும் அருகில் உள்ள ஒரு தனியார் அறை இருந்தது. அங்கு பிரபுபாதர் வந்து தங்கியிருந்தார். ஏன்னா இது 14வது மாடி, இப்ப வந்து 5வது மாடி. அங்கே அதற்கு ஜன்னல்கள் இல்லை. தத்துவ ரீதியாக பிரபுபாதாவுக்கு முற்றிலும் முரணான டாக்டர் மிஸ்ரா இல்லையா, அவர் அத்வைதி, இவர் துவைதி இல்லையா, 2 பேருக்குமே தத்துவத்துல வந்து வேறுபாடு உண்டு. அருவ அம்சத்தில் பிரம்மத்தில் உள்ள முழுமையான உண்மையை உயர்ந்ததாக ஏற்றுக்கொண்டார். முழுமையான உண்மையை பற்றி முழுமையாக புரிதல் தனிப்பட்டது என்று வேத இறையியல் தத்துவத்தை பின்பற்றி பிரபுபாதர் தனிப்பட்ட அம்சத்தில் மேலாதிக்கத்தை வலியுறுத்தினார். ஏன்னா பகவானுடைய பார்ஷியல் ரியலைசேஷன் தான் அது இல்லையா, பிரம்மம், பரமாத்மா மற்றும் பகவான். ஆனா அவங்க அது மட்டும்தான் அப்படின்ற பேச்சு. ஆனா இது வந்து பகவானுடைய ஓர் அம்சம், அப்படி ஒரு நிலை, ஒரு பர்டிகுலர் நிலை அப்படிங்கிறத வந்து பிரபுபாதர் வந்து தன்னுடைய கருத்துக்களை வந்து ஸ்ட்ராங்கா வந்து நிலைநிறுத்தினார். சூரிய ஒளி சூரிய கிரகத்தில் இருந்து வெளிப்படுவது போல அருவ பிரம்மம் பகவானுடைய கீழ் படிந்ததாகவும் அவரிடமிருந்து வெளிப்படுவதாகவும் பகவத்கீதை கூறுகிறது. இந்த முடிவு பண்டைய இந்தியாவின் முன்னணி பாரம்பரிய ஆச்சாரர்களான ராமானுஜர் மற்றும் மத்வர் போன்றவர்களால் கற்பிக்கப்பட்டது. மேலும் சில பிரபுபாதர் மத்வரின் சீடர் பரம்பரையில் இருந்தார். மறுபுறம் டாக்டர் மிஸ்ரா சங்கரரை பின்பற்றினார். டாக்டர் மிஸ்ரா வந்து ராமூர்த்தி மிஸ்ரா வந்து அத்வைதி, இவர் துவைதி. ஓகே, அவர் முழுமையான சத்தியத்தின் அருவ இருப்பு எல்லாவற்றிலும் உள்ளது என்றும் கடவுளின் ஆளுமை இறுதியில் ஒரு மாயை என்றும் கற்பித்தார் இல்லையா. இட் இஸ் இல்யூஷன் அப்படின்ட்டு. பிரபுபாதர் ஆதிக்க தத்துவம் தனிப்பட்ட ஆன்மீக சுயத்தை ஆன்மா உயர்ந்த ஆன்மீக ஜீவனின் பகவானின் நித்திய சேவனாக ஏற்றுக்கொண்டது இல்லையா. அதாவது இந்த பரமாத்மா ஜீவாத்மாவுக்கு இருக்கக்கூடிய அந்த தொடர்பு இதெல்லாம் வந்து அவர் விடமாட்டார். நம்ம பிரபுபாதர் கண்டிப்பா ஸ்ட்ராங்கா அதெல்லாம் பேசியிருக்கார். டாக்டர் மிஸ்ராவின் பார்வை ஆன்மீக சுயத்தை ஒரு தனிநபராக அல்ல என்று ஏற்றுக்கொண்டது. அதாவது நாட் எ பர்சன், இம்பர்சனல் ஃபார்ம். மாறாக ஒவ்வொரு நபரும் கடவுளிடம் உச்ச பிரம்மத்துடன் ஒத்திருப்பதால் தனக்கு வெளியே கடவுளை வணங்க வேண்டிய அவசியம் இல்லை என்று அவரது கருத்தாக இருந்தது. யாரு? நானே கடவுள், எல்லாம் ஒன்று இல்லையா, அந்த மாதிரி. இப்படி அவருடைய கருத்து. பிரம்ம நிலை அடைந்த பொழுது, அந்த பிரம்மம் என்னும் பொழுது நம்மளால அந்த சித்திகளை பெறக்கூடிய நிலை, இது உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய நிலை, அந்த நிலை வரும்போது நானே கடவுள் என்று பேசக்கூடிய அந்த நிலை. அப்போ சில பிரபுபாதர் வந்து சவால் விடுவார். நாம் ஒவ்வொருவரும் உண்மையில் பரம்பொருள் என்றால் இந்த பரம்பொருள் ஏன் ஜட உலகில் துன்பப்பட்டு போராடுகிறது அப்படின்னு கேட்பார். கரெக்ட் தானே? நாம் எல்லாரும் கடவுளா இருந்தா நாம் ஏன் இந்த இடத்துல சங்கடப்படணும்? இறை நிலையத்தான் நம்மளால அடைய முடியுமே ஒழிய இறைவன் ஆக முடியாது. அந்த டிஃபரன்ஸ்ல தான் பிரபுபாதர் ஒத்துக்கிறது கிடையாது. டாக்டர் மிஸ்ரா பரம்பொருள் தற்காலிகமாக மட்டும் மாயையால் மறைக்கப்படுகிறது என்றும் ஹட யோகா மற்றும் தியானம் மூலம் ஒருவர்
இதெல்லாம் பரம்பொருள் என்பதை புரிந்து கொண்டு ஞானம் பெறுவார் என்று எதிர்க்கிறார். சரி, அவங்களுடைய கருத்து எப்படின்ட்டு இல்லையா? சோ இது தற்காலிகம். பரம்பொருள் தற்காலிகம் கிடையாது. பரம்பொருள் எங்கேயாவது தற்காலிகமாக இருப்பாரா? இல்லையா? பரம்பொருள் எப்பொழுதுமே நித்தியமானவர். அங்கேயே அது அடிபட்டு போகிறது. மாயையில் சிக்கிக் கொள்றது எல்லாமே இந்த ஜீவாத்மா எதனால, இந்த உடல், இந்த பௌதிக உடல்னால அது அதாவது போர்த்தப்பட்டிருக்கு இல்லையா? சோ அந்த பௌதிக உடலால் நாம் இந்த இடத்துல சிக்கி கொண்டு நாம அவஸ்தப்பட்டு இருக்கோம். சோ இல்லது இதெல்லாம் பரம்பொருள் என்பதை புரிந்து கொண்டு ஞானம் பெறுவார். சோ இதெல்லாம் அவருடைய இது. பிரபுபாதர் மீண்டும் சவால் விடுவார். சோ அத்வைதிங்கிட்ட அவர் எப்பவுமே விட்டு கொடுத்ததே கிடையாது ஸ்ரீல பிரபுபாதர். ஆனால் பரம்பொருள் மாயையால் மறைக்கப்பட்டால் மாயை கடவுளை விட பெரியதாக இருக்கும், பரம்பொருளை விட பெரியதாக இருக்கும் இல்லையா? இப்படி ஒரு கொஸ்டின். கடவுள் தானே எல்லாத்துக்குமே பெரியவர். அப்படி இருக்கும்பொழுது மாயையே பரம்பொருளை மறைக்கிற அளவுக்கு இருந்தா அப்போ மாயை தான் உயர்ந்தவளா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இல்லையா? மாயை, அதாவது மாயை முழுமையான உண்மையை விட பெரியது என்பதை டாக்டர் மிஸ்ரா கவனக்குறைவாக ஏற்றுக்கொண்டதால் பிரபுபாதர் அவரை மாயாவதி என்று கருதினார். சில பிரபுபாதருக்கு அருவமான தத்துவம் விரும்பத்தகாதது மட்டுமல்ல, அது கடவுளின் ஆளுமையை அவமதிப்பதாகும். 100% இல்லையா? பகவான் ரூபமற்றவர் என்று சொல்லும் பொழுது அது நாம் அவருடைய ஆற்றலை நாம் எப்படி நம்ம உணர முடியும் இல்லையா? எல்லாவற்றிலுமே ரியலைசேஷன் வந்தாதான் நம்மளால உணர முடியும் இல்லையா? சோ ஆனா இந்த இடத்துல அவர் அந்த கடவுளுடைய ஆளுமை அவர் எப்படி ஆழ்வார்? அருவத்தன்மையிலிருந்து எவ்வாறு பகவான் ஆள முடியும்? ரூபம் கொண்டால் தானே ஆள முடியும். சோ அதையே நிராகரிக்கும் பொழுது அவர் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். பகவத்கீதை 7.24 9.11 கூறப்பட்டு என்னை அறியாத அறிவற்ற மனிதர்கள் லெஸ் இன்டெலிஜென்ட் பீப்புள்னு சொல்வாராங்க. நான் இந்த வடிவத்தையும் ஆளுமையும் ஏற்றுக்கொண்டேன் என்று நினைக்கிறார்கள். அப்படின்னா இந்த உலகத்துக்கு வரும் பொழுது பகவான் அவ்வாறு இந்த ரூபத்தையும், அவருக்கும் பௌதிக உடல், அவரும் மாயை, இப்படிப்பட்ட ஒரு கருத்துக்களோட அவங்க செயல்படுறாங்க. அவர்களில் சிறிய அறிவின் காரணமாக மாறாத மற்றும் உயர்ந்த இயல்புகளே அவர்கள் அறியவில்லை. இது பகவான் சொல்றது அந்த ஸ்லோகங்கள் இல்லையா? சிறிய அறிவின் காரணமாக, லெஸ் இன்டெலிஜென்ஸ் இல்லையா? பகவானுடைய மேன்மையான குவாலிட்டி இல்லையா? அதை அவங்களால புரிஞ்சு கொள்ள முடியல. நான் இந்த மனித வடிவில் தோன்றும் பொழுது முட்டாள்கள் என்னை கேலி செய்கிறார்கள் இல்லையா? இது 7.24 வரும். எனது ஆழ்நிலை இயல்பையும் அப்படின்னா தெய்வீக நிலை டிரான்ஸ்ஜெண்டர் எல்லாவற்றுக்கும் மேலாக எனது உயர்ந்த ஆதிக்கத்தையும் அவர்கள் அறியவில்லை. கோலோகம், வைகுண்டங்கள் எல்லாம் அவங்களுக்கு தெரியல. பரமபுருஷ பகவானை பற்றி அனைத்து ஆன்மீகமானது அவரது உடல், ஆடம்பரம் மற்றும் சாதனங்கள் உட்பட. இருப்பினும் மாயாவத தத்துவம் அவரது ஆன்மீக ஆடம்பரத்தை உள்ளடக்கியது மற்றும் அருவ கோட்பாட்டை ஆதரிக்கிறது. சோ அது எல்லாமே இதுக்குள்ளேதான் அடங்கும். அருவம் தான் பெருசு, ரூபம் என்பது மாயை அப்படிங்கிற கருத்தோட அவங்களுடைய இது. ஆனா பிரபுபாதர் அப்படி கிடையாது அப்படிங்கறது சாஸ்திர விதிகள் பிரகாரமும் பகவத்கீதை சொல்ற பிரகாரமே அவருடைய தர்க்கம் அமைந்திருக்கும். அமெரிக்காவிற்கு வருவதற்கு முன்பு ஸ்ரீல பிரபுபாதர் தனது பாகவத நோக்கத்தில் லட்சியமிக்க மாயாவதி தத்துவ ஞானிகள் இறைவனின் இருப்பில் இணைய விரும்புகிறார்கள். சாயுஜ முக்தி இல்லையா? இந்த வகையான முக்தி என்பது ஒருவரின் தனிப்பட்ட இருப்பை மறுப்பதாகும் இல்லையா? we are losing our individuality அப்படின்னா ஆன்மா உடைய தன்மையே நம்ம இழக்கிறோம். வேறு வார்த்தைகளில் கூறுவதால் இது ஒரு வகையான ஆன்மீக தற்கொலை. ஆத்மஹா ஒரு பக்தி யோகத்தின் தத்துவத்திற்கு முற்றிலும் எதிரானது. அங்கே பக்தி என்பதற்கான பேச்சே கிடையாது இல்லையா? நாம இந்த உலகிய வாழ்க்கையில இருந்து நாம விடுதலை பெற்று போய் அந்த இடத்துல நிலை பெற்று விட வேண்டும், அவ்வளவுதான். அங்க இறைவனுக்கு தொண்டாற்றுவதோ இல்லையா தன்னுடைய தனித்துவத்தை பற்றியோ அங்க எதுவுமே இருக்காது. அதனாலதான் பிரபுபாதர் மாயாவாத கொள்கையை எதிர்க்கிறார். ஆக்சுவலி மாயாவாத கிருஷ்ண அபராதி. பகவான் சைத்தன்யவாதி அவருடைய வார்த்தைகளை மாயாவாதி கிருஷ்ண அபராதி. மாயாவாதி அருவவாதிகள் பகவான் கிருஷ்ணருக்கு பெரும் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லுது. ஏன்னா இறைவனுடைய நிலையினுடைய உண்மையான தத்துவத்தை அவர்கள் உணர்வதற்கு முயல்வதே கிடையாது. அவர்கள் என்ன உணர்ந்தார்களோ அதுதான் ரைட் அப்படின்னு வாதிக்கக்கூடிய தன்மை. இவ்வாறு ஒருவர் சங்கரின் விளக்க உரையை கேட்டாலும் ஒருவரை முழு ஆன்மீக வாழ்க்கையும் கெட்டுவிடும் என்று பகவான் சைத்தன்யர் முடிவு செய்தார். டாக்டர் மிஸ்ரா சங்கரனின் தத்துவத்துடன் தன்னை
தன்னை இணைத்துக் கொள்வதிலும் பிரபுபாதர் பகவான் கிருஷ்ணருடன் பகவத்கீதையுடன் தங்க அனுமதிப்பிலும் திருப்தி அடைந்தார். அப்படின்னா அவருடைய கொள்கை அவர், இவருடைய கொள்கை இவர் அப்படிங்கிறதுலயே அவர் தனிப்பட்ட விஷயத்துல ரொம்ப திருப்தியா இருக்காரு. ஆனால் முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் அல்லது நாராயணர் ஜட உலகிற்கு அப்பால் நித்தியமாக இருக்கிறார் என்பதை சங்கரர் கூட ஏற்றுக்கொண்டதாக சில பிரபுபாதர் சுட்டி காட்டினார். ஏன் நம்ம கீத மகாத்மியத்திலே பாடுறோம் இல்லையா? சோ சங்கராச்சாரியாவே பாடுறாரு அது. எனவே அதுலயே நமக்கு நல்லா கிளியரா இருக்கு. அவர் இவந்தோ அருவத்தன்மை பற்றி அவர் கொண்டு வந்திருந்தாலும் அந்த அந்த காலகட்டத்துக்கு புத்தர் அதற்காக வந்தார். அவர் அவ்வாறே வரணும்ன்றது நியமம் இல்லையா? அப்போ இருந்த அந்த சூழ்நிலைக்கு அது மட்டும்தான் தேவைப்பட்டது. அதனால புத்தர் சூன்யவாதத்தை கொடுத்தார். அதன் பிறகு வேதங்கள் இல்லாமல் போய்விடுமோ என்பதற்காக மட்டும்தான் சங்கராச்சாரியார் வந்தார், வேதங்களை ரெஸ்கியூ பண்றதுக்கு. அதுதான் அவருடைய இலக்கு. அதுக்கு மேல அவர் போல இல்லையா? அதனால அவர் அருவத்தன்மையிலே நின்றார். ஆனா அருவத்தன்மையோட ரூபமும் உண்டு என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். ஒரு பிச்சைக்காரரான பிரபுபாதர் தனது மாயாவாதி அறிமுகமானவரின் நல்லெண்ணத்தை தற்காலிகமாக சார்ந்து இருந்தார் இல்லையா? பிரபுபாதர் தன்னை பிச்சைக்காரன்னு சொல்லிட்டார் ஆக்சுவலி இல்லையா? எவ்வளவு ஹியூமிலியேஷன். இந்த ஒரு சூழ்நிலை ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலுமே ஏதோ ஒரு தருணத்துல நாம நமக்கு செல்வங்கள் இருக்கலாம் இல்லையா? சில சமயத்துல செல்வம் இல்லாமல் போகலாம். யாருடைய ஆதரவற்ற நிலையில ஒரு பர்டிகுலர் சூழ்நிலையில நம்ம கஷ்டப்பட்டு இருக்கலாம். அப்போ உண்மையில நம்ம பெக்கர்ஸ்ன்ற நிலையில தான் நம்ம இருக்கோம். we will feel that. அந்த உணர்வு கண்டிப்பா வரும். இப்போ பிரபுபாதர் ஏதுமே இல்லாம கையில ₹1 கூட கிடையாது. ஆனா அவர் பகவான் கிருஷ்ணருடைய இந்த இயக்கத்தை கொண்டு வரணும், மேம்படுத்தணும்ன்றதுக்காக தான் போனார். இஸ் ஆஸ் குட் அஸ் ஜீரோனாக்க நம்ம என்னது? அடுத்தவங்க கிட்ட பெற்றுதான் நம்ம செயல்படணும். ஆனால்தான் அவர் ஒரு பிச்சைக்காரரான பிரபுபாதர் தனது மாயாவாதி அறிமுகம் எப்படி தன்னுடைய ஹியூமிலியேஷன் இல்லையா? அந்த ஒரு என்ன சொல்லுவாங்க, ஹம்பிள்னஸ் இந்த இடத்துல எவ்வளவு அழகா வெளிப்படுத்துறார். சோ அவருடன் அவர் தொடர்ந்து சாப்பிட்டு உரையாடினார். அவரிடமிருந்து தங்கு இடம் ஏற்றுக்கொண்டார். ஆனால் அது எவ்வளவு பெரிய சிரமமாக இருந்தது. அவர் கிருஷ்ணரை பற்றி முற்றிலும் தைரியமாகவும் பேச வந்தார். ஆனால் அவர் கட்டுப்படுத்தப்பட்டார். பட்லரில் அவர் தனது விருந்தோம்பலில் நடுத்தர வர்க்க உணர்வுகளால் கட்டுப்படுத்தப்பட்டார். நம்ம இந்த ஒரு ஃபீலிங் நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். இப்ப நம்ம வீட்லயே நாம ஒரு பக்தி உணர்வுல ஏதோ செய்ய போனோம்னா நம்ம வீட்டுல எல்லாருமே நம்மள மாதிரி லெவலுக்கு கூட கிடையாது இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்துல அதற்கு எதிர்ப்பு என்பது கண்டிப்பா இருக்கும். அவங்க எதிர்ப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க சொல்றதுதான் ரைட், அந்த லெவலுக்கு மட்டும்தான் அதை செய்யணும்ன்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட உட்காந்துருவாங்க. அப்ப நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது இல்லையா? அதுதான் கட்டுப்படுத்தப்படுதல் என்பது. இந்த சூழ்நிலையெல்லாம் நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில சிறிதளவு கண்டிப்பா ஏன்னா பிரபுபாதர் பொதுநலத்திற்காக செய்யும் பொழுது அது மிகப்பெரிய அளவில் அவருக்கு பாதிப்பு ஏற்பட்டது. ஆனா நமக்கெல்லாம் சிறிய அளவு உண்டு. இப்பொழுது அவர் வேறு வழியில் அமைதியாக இருந்தார். அவர் கருணையுடன் நடத்தப்பட்டார் இல்லையா? கம்பேஷனோட தான் அந்த அருவவாதியால நடத்தப்பட்டார். ஆனால் அவர் ஒரு அச்சுறுத்தலுக்காக கருதப்பட்டார். டாக்டர் மிஸ்ரா தனது மாணவர்கள் பகவான் கிருஷ்ணரை முழுமுதற் கடவுளாக போழ்வதை கேட்க அனுமதிக்கவில்லை இல்லையா? அருவவாதிகளுடைய கொள்கையே இப்படிதான். ஸோ தே வில் பி வெரி ஃபிக்ஸ்டு. ஸோ நம்ம இதுலயே கூட பாத்தீங்கன்னாக்கா சைவம் வைணவம் பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் விட்டு கொடுத்துக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ ஐ எம் ஒன்லி கிரேட் அப்படின்னு சைவர்கள் சாதிப்பாங்க, வைணவர்களும் நான் தான் கிரேட்னு சாதிப்பாங்க. ஆனா கருத்துக்கள் அடிப்படையில நம்ம விவாதம் வைக்கும் பொழுது உண்மையை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்துக்கு நாம போகணும் இல்லையா? அது ரொம்ப முக்கியம். தனது புதிய அறையில் பெரும்பாலான நேரத்தை செலவழித்து சில பிரபுபாதர் தட்டச்சு மற்றும் மொழிபெயர்ப்பு பணிகளை செய்து கொண்டிருந்தார் இல்லையா? அவர் புக் பப்ளிகேஷன் அதுதான் அவருடைய இலக்கு. ஆனால் டாக்டர் மிஸ்ரா தனது யோகா வகுப்புகள் நடத்தும் போது பிரபுபாத சமயங்கள் வெளியே ஒரு கீர்த்தனை அல்லது சொற்பொழிவை தொடங்குவார். அந்த இடத்துல ராபர்ட் நெல்சன், நியூயார்க்கில் பிரபுபாதாவின் முதல் இளம் அனுதாபிகளில் ஒருவர் இவர் ராபர்ட் நெல்சன் என்றவர். நான் டாக்டர் மிஸ்ராவின் சேவைக்கு சென்றேன். டாக்டர் மிஸ்ரா பேசினார். சுவாமிஜி ஒரு பெஞ்சில் அமர்ந்திருந்தார். பின்னர் திடீரென்று டாக்டர் மிஸ்ரா சேவையை நிறுத்தினார். அவர் ஒரு பெரிய புன்னகையுடன் சுவாமிஜி நமக்கு ஒரு பாடல் பாடுவார் என்று கூறினார். டாக்டர் மிஸ்ரா அவரை பேச விட மாட்டார் என்று நினைக்கிறேன். டாக்டர் மிஸ்ரா அவர் பிரசங்கிக்க விரும்பவில்லை என்று யாரோ என்னிடம் சொன்னார்கள். ஏன்னா கொள்கை தத்துவம் இல்லையா? இவரே ஒரு கொள்கை சொல்லி கொடுத்துட்டு இருப்பார்.
அடுத்தவங்க இன்னொரு கொள்கை சொல்லி கொடுத்தா அது குழப்பம் ஆயிடும் இல்லையா, அதனால அவர் வந்து அதை வந்து அனுமதிக்கல. அவர் வந்து பாட்டு பாடுறதுக்கு மட்டும் அனுமதிச்சிருக்காரு. ஒவ்வொரு காலையிலும் விடியற் காலையில் 12 மணி நேரத்திற்கு முன்பு பிரபுபாதர் எழுந்து குளித்து தனது மணிகளால் ஹரே கிருஷ்ணாவை உச்சரிப்பார். மேலும் தனது மொழிபெயர்ப்பு பணியில் ஈடுபடுவார். அவரது மூடிய ஜன்னல் இல்லாத அறைக்கு வெளியே விடியல் வந்தது. நகரம் விழித்தெழுந்தது. அவரிடம் அடுப்பு இல்லாத தினமும் அவர் 7 தொகுதிகள் வழியாக ரிவைஸ்டு டிரைவ் அடுக்குமாடி குடியிருப்புக்கு சமைக்க நடந்து செல்ல வேண்டியிருந்தது. அவர் பரபரப்பான தெருவுக்கு வெளியிலே வரும்போது அதிகாலை நேரமாகிவிடும். எவ்வளவு சிரமப்பட்டிருப்பார். அவர் கொலம்பஸ் அவென்யூவில் வடக்கே நடந்து செல்வார். பாதசாரிகளின் சீரான ஓட்டத்தின் மத்தியில் ஆற்றில் இருந்து வீசும் காற்று ஒவ்வொரு சந்திப்பிலும் இடை நிறுத்தப்படுவார். பட்லரில் சிறிய நகர காட்சிகளுக்கு பதிலாக கொலம்பஸ் அவென்யூவில் உள்ள 30 மாடி அலுவலக கட்டிடங்களின் வரிசைகளை கடந்து சென்றார். ஸோ அவர் அன்றாடம் டியூட்டி என்ன, காலையில இருந்து மங்களாரத்தி மாதிரி எல்லாமே பண்ணிட்டு அங்க வந்து சமைக்கக்கூடிய வசதி இல்லாதனால ஸோ 7 இன்னும் கூட அந்த கேரியர் வந்து இந்த குக்கர் வந்து இருக்கு. நம்ம பிருந்தாவனத்துக்கு போனோம்னா அந்த இடத்துல மியூசியத்துல வச்சிருக்காங்க. பிரபுபாதர் உபயோகித்தாரு 7 அடுக்கு இது. ஓகே, ஸோ அந்த அந்த இதுல வந்து எல்லாத்தையும் ஒன்னொன்னுலயே போட்டு எடுத்துன்னு போயிடுவார். மேலும் மேல்தளங்களில் மருத்துவர்கள், பல் மருத்துவர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் தொழில்முறை அறைகள் இருந்தன. 75வது தெருவில் 75th ஸ்ட்ரீட் அவர் மேற்கு நோக்கி திரும்பி பிரவுன்ஸ்டோன் அடுக்குமாடி குடியிருப்புகளின் சுற்றுப்புறம் வழியாக நடந்து பின்னர் ஆம்ஸ்டர்டாம் வழியாக பிராட்வேக்கு அதனை மையத்தீவு பூங்காவுக்கு செல்வார். அங்குள்ள பசுமையும் இன்னும் துல்லியமாக கருப்பு என்று விவரிக்கலாம். ஏனெனில் அது புகை மூட்டத்தாலும் நகர அழுக்காலும் மூடப்பட்டு, அப்படின்னா அவ்வளவு கருப்பான ஒரு புகை மூட்டம். ஓகே, அந்த அளவுக்கு பொல்யூஷன். பிராட்வே அதனை விளைபொருள் கடைகள் மற்றும் இறைச்சி கடைகளை காட்சிப்படுத்தது. அவற்றின் ஸ்டாண்டுகள் நடைபாதையில் நீண்டிருந்தன. ஸோ அதாவது வெஜிடேரியன், நான்வெஜ் கடை இதெல்லாமே அங்க இருக்கிறத பத்தி சொல்லப்பட்டிருக்கு. மேலும் வடக்கு மற்றும் தெற்கு நோக்கி போக்குவரத்து இடையே உள்ள மெல்லிய பூங்காவில் வயதானவர்கள் பெஞ்சுகளில் அமர்ந்திருந்தனர். ஸோ ஏஜ்டு பீப்புள். காலை வெயில். ரிவைஸ்டு டிரைவுக்கு முந்தைய 75வது தொகுதியில் வாசல்காரர்கள் நிற்கும் உயரமான அடுக்குமாடி கட்டிடங்கள் இருந்தன. 33 ரிவைஸ்டு டிரைவினில் ஒரு வாசல்காரர் இருந்தார். இப்போ சில நேரங்களில் பிரபுபாதர் ரிவைஸ்டு பூங்கா அந்த இடத்துக்கு நடந்து செல்வார். அவரது இதயத்தின் நிலை குறித்து இன்னும் கவனமாக இருந்ததால் நீண்ட நீளமான தட்டையான நடைபாதை பகுதியை அவர் விரும்புவார். அப்படின்னா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் போக முடியாது இல்லையா. செஸ்ட் பெயின், ஹார்ட் அட்டாக் வந்தவங்க வந்து இந்த ரொம்ப ஸ்டீப்பா இருக்கிறத வந்து ஏற மாட்டாங்க. ஏன்னா அது மோர் ப்ரெஷர் டு த ஹார்ட் இல்லையா. அதனால பிளாட் சர்ஃபேஸ் எப்படி இருக்கோ அதை தான் அவர் வந்து தேர்ந்தெடுப்பார். சில நேரங்களில் அவர் டாக்டர் மிஸ்ராவின் ஸ்டுடியோவில் இருந்து 72வது தெருவில் ஆம்ஸ்டர்டாம் அவென்யூ வரை, வெஸ்ட் எண்ட் சூப்பர் 8 வரை நடந்து செல்வார். அங்கு அவர் தனது சமையலுக்கு பொருட்கள் மற்றும் மசாலா பொருட்கள் வாங்குவார். சில நேரங்களில் அவர் மன்ஹட்டனில் எந்த நிலையான திசையும் இல்லாமல் அலைந்து திரிவார். சில சமயங்களில் அவர் நகரத்தின் வெவ்வேறு பகுதிகளுக்கு பேருந்துகளில் செல்வார். ஹவு ஆக்சுவலி பிரபுபாதர் வந்து அமெரிக்கா போன பிறகு அந்த ஏஜ்ல இல்லையா 70 வயது கிட்ட அவர் என்ன செய்தார்ன்றது வந்து, இப்போ நம்ம 70 வயதுக்கு நம்ம வந்துட்டோம்னா நம்ம வெளியிலே போக மாட்டோம் நிறைய இல்லையா, வீட்லயே இருந்து அடைஞ்சு கிடப்போம். வார இறுதி நாட்களில் வீக்கெண்ட்ஸ் பிரபுபாதர் டாக்டர் மிஸ்ராவுடன் நியூயார்க்கின் மன்ரோவில் உள்ள நகரத்திற்கு 1 மணி நேரம் வடக்கே உள்ள தனது ஆனந்த ஆசிரமத்தில் செல்வார். அவர்களை ஒட்டி சென்ற ஜோன் சுவால் அந்த பெண் தனது காரின் பின் இருக்கையில் அவர்களின் உற்சாகமான உரையாடல்களை கேட்பார். ஸோ அவங்களோட வந்து இவர் போவாங்க, அவங்க 2 பேரோட டிஸ்கஷன் கேட்பார். அவர்கள் இந்தியை பேசினாலும் அவர்களின் விவாதங்கள் சத்தமாகவும் கூச்சலிடும் வாக்குவாதங்களாகவும் மாறுவதை அவளால் கேட்க முடியும். அப்படின்னா அவங்க ஹிந்தியில தான் பேசுவாங்க, தர்க்கம் இருக்கும், அதனால சவுண்டா இருக்கிறதுனால இது ஏதோ வாக்குவாதம் பண்றாங்கன்ற உணர்வு ஒருமே தவிர அதன் மீனிங் அவங்களுக்கு தெரியாது. பின்னர் அவர்கள் மீண்டும் நண்பர்களாகி விடுவார்கள். அப்படின்னு தர்க்கம் பண்ணும்போது மட்டும் அவங்களுடைய கருத்து, மிச்ச சமயத்துல அவங்களுடைய இருவருமே நண்பர்களாக இருப்பார்கள். ஆனந்த ஆசிரமத்தில் பிரபுபாதர் வழக்கமான கீர்த்தனை செய்வார். டாக்டர் மிஸ்ராவின் மாணவர்கள் அவருடன் சேர்ந்து மந்திரங்கள் பாடுவார்கள், நடனம் ஆடுவார்கள். டாக்டர் மிஸ்ரா பிரபுபாதரின் மந்திரங்களை மிகவும் விரும்புவார். தட் இஸ் த பவர் ஆஃப் த ஹோலி நேம் இல்லையா. ராமூர்த்தி மிஸ்ரா சொல்வார்,
இவ்வளவு அதிகமாக பாடி எந்த பக்தரையும் நான் பார்த்ததில்லை அல்லது சந்தித்ததில்லை. அவருடைய கீர்த்தனை வெறும் அமுதமாக இருந்தது. அதாவது கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையா இருந்ததுன்னு சொல்றார். நீங்கள் கவனம் செலுத்தி நிதானமாக இருந்தால் அந்த குரல் உங்கள் இதயத்தில் மிகவும் மின் அதிர்வாக கொண்டுள்ளது. ஸோ அந்த அளவுக்கு வைப்ரேஷன், அதை தவிர்க்க முடியாது. 99% மாணவர்கள் அவர்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் எழுந்து நடனம் ஆடி கோஷமிட்டனர். அதாவது ஆடாத காலையும் ஆட வைக்கும், பாடாத வாயும் பாட வைக்கும். அதுதான் பகவானுடைய நாமங்கள். இவ்வளவு பெரிய ஆன்மாவை சந்தித்ததில் நான் மிகவும் பாக்கியவானாகி உணர்ந்தேன் என்று அந்த மிஸ்ரா சொல்றாரு. ஹார்வி கோஹன் ஆனந்த ஆசிரமத்திற்கு வந்தவர். அனைவரும் அதிகாலையில் இருந்து காலை தியானத்திற்கு சென்றனர். அந்த இடத்துல டாக்டர் மிஸ்ரா தங்க நிற இந்திய பாணி ஜாக்கெட் அணிந்திருந்தார். நான் அறைக்குள் நுழைந்த போது அவரது மாணவர்கள் ஏற்கனவே அதில் ஆழமாக மூழ்கியிருந்தனர். அனைத்து மெத்தைகளும் அகற்றப்பட்டிருந்தன. எனவே எனது தியானத்தை எளிதாக்க அறையின் பின்புறத்தில் சுவரில் சாய்ந்து கொள்ள ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்தேன். இவர் லாஸ்டா வந்திருப்பார் போல, ஆர்வி கோஹன். ஸோ ஆல்ரெடி அவர் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ அதனால ஒரு கடைசி இடத்துல போயிட்டு அந்த செவர் ஓரமா சப்போர்ட்டுக்காக போயிடுறாரு. நான் ஒரு பக்கத்தில் காவி துணியில் இளஞ்சோப்பு நிற கம்பளி போர்வையால் மூடப்பட்ட ஒரு வயதான இந்தியர் அமர்ந்தார் நம்ம பிரபுபாதர். அவர் தனக்குள் முணுமுணுத்துக் கொண்டிருப்பதை போல் தோன்றியது. பிரபுபாதர் மோஸ்ட்லி சாண்டிங் பண்ணிட்டு இருப்பார்னு நினைக்கிறேன். பின்னர் அவர் பிரார்த்தனை செய்வதை கண்டுபிடித்தேன். அது சுவாமி பக்தி வேதாந்தா. அவரது நெற்றியில் வெள்ளை வி வடிவ அடையாளம் வரையப்பட்டிருந்தது, நாமம். மேலும் அவரது கண்கள் பாதி மூடியிருந்தன. அவர் மிகவும் அமைதியாக தெரிந்தார். ஸோ he was full தியானத்துல இருந்திருக்கார். அப்படின்னா பக்தி இன்னக்கூடிய இடத்துல இருந்திருக்கார். ஆர்வி முயற்சி செய்தார், ஆனால் அவரால் ராஜயோகா செய்ய முடியவில்லை. அவர் ஆனந்த ஆசிரமத்துக்கு புதியவர். வார இறுதி தியானத்திற்கு மட்டுமே வந்திருந்தார். காலை தியானத்தின் போது அவர் தியானம் செய்ய வேண்டிய சுவரில் உள்ள வட்டத்தை விட ஜன்னலுக்கு வெளியே எரிக்கும் மேல் உள்ள பச்சை மூடு பனியால் ஈர்க்கப்பட்டார். ஸோ அதாவது இதுதான் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இல்லையா. உள்ள ஃபோக்கஸ் தான் அவர் தியானம் செய்யறது காட்டிலும் வெளியே இருக்கக்கூடிய இயற்கையினுடைய மாற்றங்கள் அவருக்கு அதனால் ஈர்க்கப்படுகிறார். ஹார்வி அவர் என்ன சொல்றார், நான் என் அறைக்குள் சென்றேன். அவர் உள்ள போறார். மழை அதிகரித்து ஜன்னல்களை அடித்துக் கொண்டிருந்தது. அது அமைதியாக இருந்தது. தனியாக இருப்பது எனக்கு மகிழ்ச்சி அளித்தது. யாருக்கு? இந்த ஹார்வி என்ற அந்த நபருக்கு. சிறிது நேரம் நான் படித்தேன். திடீர் என்று வாசலில் யாரோ நிற்பதை உணர்ந்தேன். மேலே பார்த்தபோது அது சுவாமி என்று பார்த்தேன். அவர் ஒரு சால்வை போன்ற இளஞ்சிவப்பு போர்வையால் மூடப்பட்டிருந்தார், நம்ம பிரபுபாதர். நான் உள்ளே வரலாமா, சிலை கம்மின்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருக்கார். நான் ஆம் என்று தலையசைத்தேன். மூளையில் இருந்த நாற்காலியில் உட்கார முடியுமா என்று கேட்டார். என்ன படிக்கிறீர்கள் என்று அவர் சிரித்தார். கஃபாவின் டைரிகள், அதாவது காஃபாவின் டைரிகள். நான் கொஞ்சம் வெட்கத்துடன் பதிலளித்தேன் என்று கூறினார். நான் புத்தகத்தை கீழே வைத்தேன். நான் ஆசிரமத்தில் என்ன செய்கிறேன், எனக்கு என்ன யோகாவில் ஆர்வம் இருக்கிறதா என்று கேட்டார். இந்த கொஸ்டின் ஒன்னொன்னா கேட்கிறார். நீ என்ன மாதிரியான யோகா படிக்கிறாய், எனக்கு அதை பற்றி அதிகம் தெரியாது என்று நான் பதிலளித்தேன். ஸோ இது கான்வர்சேஷன் பிட்வீன் பிரபுபாதர் மற்றும் அந்த ஆர்வி. ஸோ ஆனால் நான் ஹட்ட யோகா படிக்க விரும்புகின்றேன் என்று நினைக்கிறேன். நம்ம குரு மகாராஜ் கூட முதல்ல யோகாவுக்கான புக்ஸை தான் தேடினார். ஸோ இந்த இடத்துலயே பாருங்க, இது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒன்றுதான் நினைக்கிறேன். இது அவரை ஈர்க்கவில்லை. இதை விட சிறந்த விஷயங்கள் உள்ளன என்று அவர் விளக்கினார். யோகத்தில் உயர்ந்த நேரடியான வடிவங்கள் உள்ளன. பக்தி யோகம் மிக உயர்ந்தது. அது கடவுள் பக்தியின் அறிவியல் இல்லையா, காட் சயின்ஸ் ஆஃப் காட் அப்படிங்கறது சொல்றார். அவர் பேசும்போது அவர் சொல்வது சரிதான் என்பது நான் அதீதமாக உணர்ந்தேன். அவர் உண்மையைத்தான் பேசினார். இந்த மனிதர் என்னுடைய ஆசிரியர் என்று ஒரு பயங்கரமான பரவச உணர்வு என்னை ஆட்கொண்டது இல்லையா. அப்படின்னா அவரை டீச்சரா எடுத்துக்கணும்ன்றது அவருக்கு ஒரு பரவசம் வருது. அவரது வார்த்தைகள் மிகவும் எளிமையானவை, சிம்பிளா இருந்திருக்கு. வார இறுதி முழுவதும் நான் அவரை பார்த்து கொண்டே இருந்தேன். யரஷில பிரபுபாதர் அவர் மிகவும் அமைதியாகவும் கண்ணியமாகவும் அரவணைப்புடன் அமர்ந்திருப்பார். அப்படின்னா அவருடைய போஸ்டர் கண்ணியமா உட்காரணும். கண்ணியம், அமைதி, அரவணைப்பு மூன்றுமே டிஃபரெண்ட் கேரக்டரிஸ்டிக்ஸ் இல்லையா. கண்ணியமா இருக்கிறதுனா கொஞ்சம் அதாவது தனக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஸ்தானத்துல அந்த லிமிட்லயே அவர் இருக்கிறது இல்லையா. மேலும் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே மரியாதை இதெல்லாம் கலந்து, மேலும் தேவையான மட்டுமே பேசுறது அமைதியை கொடுக்க வல்லது இல்லையா. அடுத்தவங்க கிட்ட அன்பா பேசுறது அரவணைப்பை ஏற்படுத்தும். அப்படின்னா அவர் பேசக்கூடிய வார்த்தைகள் அன்பு கலந்து
தேவையானவற்றை மட்டும் பேசி மிச்ச நேரத்துல அமைதியாயும் காத்தார் என்று அர்த்தம். சோ நாங்கள் ஊருக்கு திரும்பியதும் அவரை பார்க்க சொன்னார். டாக்டர் மிஸ்ரா சங்கரரிடத்தின்படி பகவத்கீதையின் அருவமான விளக்கத்தை எடுத்துரைப்பார். பிரபுபாதர் பேச அனுமதிக்கப்பட்டால் அவற்றை எதிர்கொள்வார். ஒரு முறை பிரபுபாதர் டாக்டர் மிஸ்ராவிடம் பகவான் சைத்தன்யன் இயக்கத்தை பரப்ப உதவுமாறு கேட்டார். ஆனால் டாக்டர் மிஸ்ரா பிரபுபாதரை சைத்தன்ய மகாபிரபுவின் அவதாரமாக கருதுவதாகவும் எனவே தனக்கு உதவி தேவையில்லை என்றும் அவர் தவிர்த்து விட்டார். மிஸ்ரா என்பது பகவான் சைத்தன்யனின் தந்தையின் பெயரும் என்பதால் இல்லையா. சோ டாக்டர் மிஸ்ரா பகவான் சைத்தன்யன் இயக்கத்தை பரப்ப உதவ வேண்டும் என்று பிரபுபாதர் பலிதளித்தார். ஸ்ரீல பிரபுபாதர் ஸ்ரீமத் பாகவதத்தின் தனது மொழிபெயர்ப்புக்கு சமஸ்கிருதத்தை சரிபார்க்க அவரை ஈடுபடுத்த முன்வந்தார். ஆனால் டாக்டர் மிஸ்ரா மறுத்துவிடுவார். இந்த முடிவு அவர் பின்னர் வருத்தப்பட்டார். ஏன்னா அதுல அத்வைதம் துவைத பிலாசபிகள் பத்தி இருக்கும் இல்லையா, அதை அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால அவர் அதை செய்யவில்லை. ஆனா பிற்காலத்துல அவர் வருத்தப்பட்டதாக இந்த இடத்துல சொல்லப்பட்டு. ஓகே, நான் இங்கேயே நிறுத்துவேன். இந்த ஒரு பேராகிராஃப் முடிச்சுட்டு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஹர்த்தா லர்ச் ஆனந்த ஆசிரம மாணவி, இது இன்னொரு மாணவி. அவர் என்ன நினைக்கிறார், பிரபுபாதருடைய இந்த ரிலேஷன்ஷிப் அப்படின்னா அங்க அவர் தங்கியிருந்த விதம், அவர் நடந்து கொண்ட விதம் பத்தி அங்க இருக்கக்கூடிய நபர்களுடைய கருத்துக்கள் தான் நம்ம இந்த இடத்துல படிச்சுட்டு இருக்கோம். அவரை நான் நேரடியாக சந்தித்த சமையல் அறையில தான் பார்த்திருக்கார். அவர் மிகவும் குறிப்பிட்டவராகவும் தான் சமைத்ததை மட்டுமே சாப்பிடுபவராகும் என்பதில் உறுதியாக இருந்தார். ரொம்ப ஸ்ட்ராங் கன்விக்ஷன். அவர் எனக்கு ஒரு பானை கொண்டு வா என்று சொன்னார். எனவே நான் அவருக்கு ஒரு பானை கொண்டு கொடுத்த போது அவர் இல்லை பெரியது அப்படின்னா பெரிய பானை வேணும்னு கேட்கிறார். நானும் ஒரு பெரிய பானை கொண்டு வந்தேன். அவர் இல்லை சிறியது, எனக்கு உருளைக்கிழங்கு கொண்டு வா என்று கூறுவார். ஆனால் நான் அவருக்கு ஒரு உருளைக்கிழங்கு கொண்டு வந்தேன். அவர் மிகவும் அமைதியாக உணவு சமைப்பார். உணவு சமைக்கும் பொழுது இந்த வார்த்தையை நம்ம புரிஞ்சுக்கணும். அமைதியான முறையில நாம உணவு சமைக்கணும். அவர் ஒருபோதும் அதிகம் பேசவில்லை. உருளைக்கிழங்கு, பின்னர் சில காய்கறிகள், பின்னர் இது கச்சோரி, சமோசாக்கள் இல்லையா, அதெல்லாமே சமைப்பார். சமைத்த பிறகு அவர் வெளியே சாப்பிடுவார். டாக்டர் மிஸ்ரா மற்றும் சுமார் 5 அல்லது 6 பேர் சுற்றி செல்லும் பொழுது அளவுக்கு அவர் வழக்கமாக சமைப்பார். அப்படின்னா அவர் ஒருத்தருக்கு மட்டும் சமைக்க மாட்டார், நிறைய பேர் சாப்பிட்ற மாதிரி சமைப்பார். அவர் அங்கு இருந்த போது ஒவ்வொரு நாளும் அவ்வளவு சமைப்பார். நான் அவரிடம் இந்த இது இருக்கு இல்லையா, கபாடிகள் அப்படின்னாக்கா இந்த இது இருக்கும், கச்சோரிகள் இந்த மாதிரி செய்ய கற்றுக்கொண்டேன். அவர் வழக்கமாக வார இறுதிகள் மட்டுமே தங்கி பின்னர் நகரத்துக்கு திரும்பி சென்றார். அவரது முக்கிய வேலை அங்குதான் செய்யப்பட வேண்டும் என்பது அவர் உணர்ந்ததாக நினைக்கிறேன். அவருடைய பிரபுபாதருடைய செயல்கள் அவர் என்ன செய்யணும்ன்றதை பிளான் பண்ணது எல்லாமே நகரத்துல செய்யணும். அதுவும் வீக் டேஸ்ல போய் பண்ணணும்னு நினைச்சார். வீக்கெண்ட்ல மட்டும்தான் அவரை பார்க்க முடிஞ்சது என்று இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டது. ஓகே, வாஞ்சகல்பதாருபியஷ கிருபா சிந்துபியேவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा